அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு CRT டிவி கிட்டில் நம்ம பவர் சப்ளை செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த 110 வோல்ட்டை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தவும் குறைக்கவும் நமக்கு ஒரு ஃப்ரீ செட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, நமக்கு பவர் இன்புட் கொடுத்து செக் பண்ணிடுவோம். இன்புட் வோல்ட்டு ஃபில்டரில் நமக்கு 300 வோல்ட்டு கிராஸ் பண்ணியிருக்கு. அவுட்புட் வோல்டேஜ் 110 வோல்ட்டு நமக்கு வர வேண்டிய இடத்துல 82 வோல்ட்டு 80 வோல்ட்டு இதுதான் வருது உங்களுக்கு. நமக்கு 110 வோல்ட் குறைஞ்சிதுன்னா அதை பேஸ் பண்ணி தான் மற்ற வோல்ட்டுலாம் வேலை செய்யும். 110 வோல்ட் முழுசாக வந்தால் தான் மற்ற கண்ட்ரோல் வோல்ட்டு, நம்ம வெர்டிகலைஸுக்கு போகக்கூடிய வோல்ட்டு எல்லாமே வந்து அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். $85 வோல்ட் வருது 110 வோல்ட் வர இடத்துல. மற்ற வோல்ட் அதுக்கு தகுந்த மாதிரி குறைஞ்சிருக்கு. இந்த ஃப்ரீ செட்டில் வந்து என்ன போட்டிருக்கோம்னா 202 அப்படின்னு போட்டிருக்கோம். ஃப்ரீ செட்டை வந்து நம்ம கிளாக் வைஸ் டைரக்ஷனில் சுற்றுறது மூலமாக நம்ம மினிமைஸ் பண்ணியிருக்கோம். சுத்தமாக அதோட வேல்யூவை குறைச்சிருக்கோம். இப்போ என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 2 கிலோ ஓம்ஸ் 202 அப்படின்னு போட்டிருக்கோம். அதோட வேல்யூ 2 கிலோ ஓம்ஸு. அதை குறைச்சி நமக்கு மினிமம் ஓம்ஸில் வச்சுருக்கு. இப்போ வோல்ட் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம் பாருங்கள். இப்போ நமக்கு அவுட்புட்டு 110 வர இடத்துல 100 வோல்ட்டுக்கிட்ட வருது. இப்போ அந்த ஃப்ரீ செட்டோட வேல்யூ இருக்குல்ல, உங்களுக்கு 2Kவை வந்து நம்ம சர்க்கியூட்டில் பயன்படுத்தியிருக்கிறது மினிமைஸ் பண்ணி பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கு தான் அந்த ஃப்ரீ செட்டு நம்ம இந்த மேலே ஒரு கண்ட்ரோல் செட் பண்ணிக்கிறதுக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதை ஒரு சைடு கொண்டு போனோம்னா நமக்கு மேக்ஸிமம் அதோட வேல்யூ இருக்குல்ல 2K தான் நமக்கு சர்க்கியூட்டில் அது கனெக்ட் ஆகும். இந்த 2K அப்படிங்கிற இடத்துல அதே நம்ம மினிமைஸ் பண்ணிட்டோம்னா மினிமம் ஓம்ஸ் வந்து 0 ஓம்ஸ் கூட கொண்டு வர முடியும். ஆனால் அது மினிமம் 0 ஓம்ஸ் கொண்டு வந்து என்ன ஆகுதுங்க, உங்களுக்கு வோல்ட் நமக்கு 100 தான் வருது. சரி, இது எப்படி தான் வேலை செய்யுது அப்படின்னு நம்ம செக் பண்ணுறதுக்காக அந்த ஃப்ரீ செட்டை இந்த போர்ட்லேருந்து எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரீ செட்டை எடுத்துகிட்டு இப்போ பவர் இன்புட் கொடுத்துருக்கேன். நமக்கு வோல்ட் எவ்வளோ வருது பாருங்க, 34 வோல்ட்டு 33 வோல்ட் தான் வருது. இந்த 110 வோல்ட்டு வர இடத்துல நமக்கு வர்றது எவ்வளோ வருதுங்க, 34 வோல்ட்டு தான் வருது. இப்போ அதை பேஸ் பண்ணி தான் மற்ற வோல்ட்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி டிக்ரீஸ் ஆகி காமிச்சிட்ருக்கு, கம்மியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு என்ன புரியுதுன்னா, உங்களுக்கு இந்த ஃப்ரீ செட்டு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான். அது ஓப்பன் ஆகிட்டாலும் உங்களுக்கு வோல்ட்டு செகண்டரி வோல்ட் வந்து லோவாக காமிக்கும். அது 34 வோல்ட்டு தான் வருது. சர்க்கியூட் வந்து ஓப்பன் ஆகிருக்கு, அதாவது எடுத்துட்டா ஓப்பன்னு அர்த்தம். இப்போ அதுக்கு பதில் என்ன பண்ணியிருக்கேன் நான், ஃப்ரீ செட் இருந்த இடத்துல ஒரு 1 கிலோ ஓம்ஸ், அது பார்த்தீங்கன்னா ப்ரௌன், பிளாக்கு, ரெட் கலர் கோடிங், இது 1 கிலோ ஓம்ஸு. இது என்ன பண்ணுறோம், நம்ம அந்த ஃப்ரீ செட் இருந்த இடத்துல இதை சால்டர் பண்ணுறோம். இது நம்ம சால்டர் பண்ணிவிட்டு நமக்கு இப்போ இதுக்கு என்ன அர்த்தம், சர்க்கியூட் க்ளோஸ் பண்ணுறோம். சர்க்கியூட் ஓப்பனாக இருந்தது ஃப்ரீ செட் எடுத்தப்போ. இப்போ ஒரு 1 கிலோ ஓம்ஸை போட்டுட்டு, ஆக்சுவலாக ஃப்ரீ செட் வேல்யூ 2 கிலோ ஓம்ஸு. அது ஆனால் வேரி பண்ண முடியும், மாற்றம், அதில் வேல்யூ மாற்றி அமைக்க முடியும். ஆனால் இங்கே 1 கிலோ ஓம்ஸ் ஃபிக்ஸர் ஓம்ஸாக ஒன்று போடுறோம் ரெசிஸ்டன்ஸு. இப்போ உங்களுக்கு என்ன ஆகுதுங்க, 110 வோல்ட்டுக்கு மேலே வருது சர்க்கியூட்டு. தேவையான வோல்ட்டு நமக்கு செகண்ட் வோல்ட் அவுட்புட்டை கொடுக்குது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த ஃப்ரீ செட் வந்து ஃபால்ட் ஆகிருக்கு, அதனால தான் வந்து வோல்ட்டு கம்மியாக இருக்குது. 110 வோல்ட்டை பேஸ் பண்ணி தான் மற்ற வோல்ட்டுகள்லாம் இருக்கும், அதெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ
இப்போ என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 1 கிலோ ஓம்ஸ் அது ரெசிஸ்டன்ஸுக்கு பதில் 2 கிலோ ஓம் ரெசிஸ்டன்ஸ் வேரியபிள் ரெசிஸ்டன்ஸுக்கு பதில் நம்ம டேரெக்டாக 1 கிலோ ஓம்ஸும் போய் பயன்படுத்தலாம். பயன்படுத்தினோம்னா என்ன ஆகும், அவுட்புட் செகண்டரி வோல்ட்டு கரெக்டாக வரும். அப்போ ஏன் அது வந்து மினிமைஸ் பண்ணி வோல்ட் வரலன்னா அது ஃப்ரீ செட் ஃபால்ட் ஆயிருக்கு.